हाय फ्रेंड्स इंदे वीडियो नम्म ऑफिस 365 ऑफिस 2019 इन डिफरेंस अब पाकपो ऑफिस 365 क्लाउड ऑफिस 2019 पाती अब ऑन प्रेम ऑफिस यूज पड़े एमएस ऑफिस एप्लीकेशन इतना डिफरेंस अब पाक पाती नम्म MS 900 exam syllabus ல அடங்கும் வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஆபீஸ் 365 pro plus சோ இப்ப ரீசன்ட்டா பாத்தீங்க அப்படினா இது அப்டேட் பண்ணிட்டாங்க இது என்ன சொல்வாங்க அப்படினா Microsoft 365 for Microsoft 365 apps for enterprise னு சொல்வாங்க சோ இதல பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு ஆபீஸ் 365 ப்ரோ ப்ளஸ் என்னென்ன இருக்கு அப்படினா வேர்ட் எக்செல் பவர் பாயிண்ட் அவுட்லுக் ஒன்னோட் ஆக்சஸ் பப்ளிஷர் ஸ்கைஃபர் டீம்ஸ் ஒன்றை இவ்வளவும் இருக்கு உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு என்ன பண்ணுமா ஆல்வேஸ் அப் டு டேட் எப்பவுமே என்ன பண்ணும் உங்களுக்கு லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் உங்களுக்கு அவேலபிள் ஆகும் ஏனா இது கிளவுட் மைக்ரோசாஃப்ட் பேக் எண்ட்ல என்ன பண்ணுவாங்க நியூ ஃபீச்சர்ஸ் நியூ செக்யூரிட்டி அப்டேட் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க क्रियेट पन्नी टेस्ट पन्नी कीप ऑन डिप्लॉयिंग कीप ऑन अपडेटिंग चाहना देना पड़ेगा जिस हाल में सब तो डेट होना है ये क्लाउड प्रोडक्ट करने के ना पन्ना पीस लिस्ट अपना मैक ओएस एंड्रॉइड आईओएस वेब ऐप से यूज करना सो ऑफिस 365 प्रो प्लस लो पाती कब देना जैसे प्राइमरी कंपोनेंट ऑफ माइक्रोसॉफ्ट 365 अभी बोला मैं इन आप्स पाती वर्ड फॉर वर्ड डॉक्यूमेंट वर्ड प्रोसेसिंग एक्सेल स्प्रेडशीट एंड चार्टिंग पावर पॉइंट वो प्रेजेंटेशन ग्राफिक्स आउटलुक ईमेल एंड शेड्यूलिंग एक्सेस पाती डेटाबेस मैनेजमेंट पब्लिशर पाती डेस्कटॉप पब्लिशिंग क्लाउड स्टोरेज उन्होंने क्लाउड बेस्ड नोट टेकिंग इवो आप इत मट ना आप्स लेटस्ट वर्षन पारें ना स्क्रीन शाट पार Microsoft 365 apps for enterprise mark idha latest one idha parunga idhu vandu ungalku enna pannuvanga subscription based monthly neenga enna pannuvanga ungalku pay panna yearly pay panna indha office 365 pro plus pathinga appadina idha enna pannuvanga ungalku unga desktop laptop la download panni install panninga desktop version available irukku क्लाउड ले ना पना वेब पे एक्सेस पनी क्ला वेब ले नहीं ना पना इंटरनेट लिए ब्राउज़र ली नहीं एक्सेस पना वेब ऐप्स नहीं रखते अरे मेरे मोबाइल वर्षन है कौन का भाई लगला रखते इसलिए बात इग ना वही का सब एक्सेस कम बप्लिशर कम मोबाइल वर्षन करिया वेब ले एक्सेस पना तो नहीं ला वेब ले एक्सेस पना इधर ना सुना गया ना ऑफिस वाले वेब ऐप नहीं सुना गया इप्पो देख मुनाडे आदे ना सुना गया ना ऑफिस वेब ऐप्स नहीं सुना गया पर इप्पो ना पना ना मजा ஆபீஸ் ஃபார் தி வெப் னு சொல்றாங்க இது பாத்தங்க அப்படினா ஆபீஸ் 365 ப்ரோ ப்ளஸ் இது பாத்தீங்க இட்ஸ் அ மோஸ்ட் ப்ரொடக்டிவ் ஏனா இதுல எல்லா டூல்ஸ் இருக்கு உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டி டூல்ஸ் எல்லாமே இருக்கு உங்களுக்கு டிசைனரே இருக்குங்க டேட்டா டைப்ஸ் ஐடியாஸ் ஐடியாஸ்னா நிறைய டெம்ப்ளேட் இருக்கு உங்களுக்கு இன்டெலிஜென்ட் டிஜிட்டல் லிங்க் இருக்கு டிக்டேஷன் 3D அனிமேஷன் நீங்க ஆட் பண்ணலாம் रियल टाइम कोलैबोरेशन इतना पड़ा नहीं टीम्स शेर पड़ शेर पड़े ऑनलाइन नहीं एडिट पड़ना सो अवलो ऑप्शन मोस्ट सेक्योर इतना नहीं मैसेज एनक्रिप्शन सेफ लिंक अटैचमेंट पड़ना डॉक्यूमेंट नहीं पड़ना सेंसिटिव लेबल अप्ले पड़ना पर्सनल फाइनेंशियल इंपॉर्टेंट क्रिटिकल अब नहीं लेबल अप्ले पड़ना सर्टिफिकेट पड़म डॉक्यूमेंट लोवस्ट कास्ट नहीं पड़ा अंजु डिवस नहीं पड़ा इंस्टा पड़ी अंजु पीसी टेबलेट फोन इंस्टा पड़ी वन टीपी उन्न क्लाउड स्टोरेज को अदारा अब माइक्रोसॉफ्ट फास्ट ट्रैक डिप्लॉयमेंट हेल्प पड़ा और रिलेशनशिप मैनेजर पड़वा उ टेक्निकल सपोर्ट इंजीनियर पड़वा और माइक्रोसॉफ्ट सपोर्ट इंजीनियर उम्मीद आन पड़ा क्लाउड के माइग्रेट पड़े हेल्प पड़वा அதுமாதிரி வெப் ஆப்ஸ் இருக்குது உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் நீங்கள் லாங்குவேஜ் பேக்ஸும் அவைலபிளாக இருக்குது
இதில் பாருங்கள் ஆஃபீஸ் 365 ப்ரோ ப்ளஸ் நிறைய சர்வீசஸ் இருக்குது உங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் அனுப்புறோம்னா ஆஃபீஸ் 2019 ஆஃபீஸ் 2016 வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு என்ன வேர்ட் எக்ஸல் பவர் பாயிண்ட்டை இது மாதிரி என்ன பண்ணும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அதில் உங்களுக்கு வந்து இது இருக்குங்களா, இமெயில் இருக்குங்களா, ஒரு வெப்சைட் ஆன்லைனில் வெப்சைட் இருக்குமா, அதெல்லாம் இருக்காது உங்களுக்கு. ஆனால் க்ளவுடில் ஆஃபீஸ் 365 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணும், உங்களுக்கு இவ்வளோ சர்வீசஸ் கொடுக்குறாங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆலைன்னா உங்களுக்கு வந்துடும். அதில் நீங்கள் என்ன பண்ண உங்களுக்கு உங்களுக்கு மெயில் பாக்ஸ் அலைக்கட் ஆகும், நீங்கள் கேலண்டர் இருக்கு ஷெட்யூல் பண்ணிக்கலாம், அதேமாதிரி ஷேர் பாயிண்ட் ஆனால் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், வெப்சைட் உங்கள் கம்பெனிக்காக க்ரியேட் பண்ணிக்கலாம், டாக்குமெண்ட் லைப்ரரி நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம், டீம்ஸ் இருக்குது, டீம்ஸு சேட்டிங் பண்ணலாம், கால் பண்ணலாம், கான்ஃபரன்சிங் பண்ணலாம், ஆடியோ கான்ஃபரன்சிங், வீடியோ கான்ஃபரன்சிங்க, டைலிங் காலிங்க, நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஃபோன் நம்பர் டயல் பண்ணி பேசலாம் டீம்ஸ்லேயே, அதுவும் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. யாமர் இருக்குது, யாமர் வந்து ஃபேஸ்புக் மாதிரி ஒரு சோசியல் நெட்ஒர்க்கிங் சைட்டு. யாமர் என்பது உங்கள் கம்பெனிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட வியூஸை கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், கம்பெனியோட அனௌன்ஸ்மெண்ட்டு இதெல்லாம் வரும் உங்களுக்கு. பவர் பை இது பார்த்திங்கன்னா டேட்டா மைனிங் அண்ட் பிஸ்னஸ் அனலிட்டிக்கல் ஆப்ஸ்னு சொல்லுவாங்க. டேஷ்போர்டு ரிப்போர்ட்ஸு இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, விஷுவலாக பார்க்கலாம். டேட்டா பேஸில் உங்களுக்கு என்ன பண்ணுவோம், 1 TB டேட்டா இருக்கும், 2 TB டேட்டா இருக்கும், பட் அதை என்ன பண்ணிங்க விஷுவலைஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்படி என்ன பண்ணலாம், நீங்கள் விஷுவல் ரிப்போர்ட்டுக்கு க்ரியேட் பண்ணலாம், டேஷ்போர்டு க்ரியேட் பண்ணலாம். பவர் பிஐயில் ஸ்ட்ரீம் இருக்குது, நீங்கள் டீம்ஸில் என்ன பண்ண மீட்டிங் அட்டன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம், அது எங்கே போய் ஸ்டோர் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரீமில் தான் ஸ்டோர் ஆகும். நீங்கள் லைவ் மீட்டிங் கனெக்ட் பண்ணலாம், வீடியோ அப்லோட் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், இவ்வளோ பண்ண முடியும். இந்த ஆப்ஸ் எல்லாம் இந்த சர்வீசஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆஃபீஸ் 365 ப்ரோ ப்ளஸில் வந்து என்ன பண்ண உங்களுக்கு அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. அதே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஆஃபீஸ் 2019 2016 இது மாதிரிலாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது, ஆன்ப்ரம்லாம் எதுவுமே கிடையாது. கம்பாரிசன் பாருங்கள், அப்டேட் பார்த்திங்க அப்படின்னா ஆஃபீஸ் 365 ஆப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ண உங்களுக்கு ரெகுலராக ஃபியூச்சர் அப்டேட் இருக்குது, குவாலிட்டி அப்டேட் இருக்குது, செக்யூரிட்டி அப்படின்னு என்ன பண்ண உங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் 6 மந்த் 1 என்ன பண்ண உங்களுக்கு அப்டேட் ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்டில் இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் எப்போ நீங்கள் க்ளவுடில் இருக்க ஆஃபீஸ் 365 யூஸ் பண்ணாலும் அது எப்பவுமே லேட்டஸ்ட் வெர்ஷனாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் ஆன் ப்ரம்ல என்ன பண்ணுங்க, ஆஃபீஸ் 2016 ஆஃபீஸ் 2019 இருக்குல்ல, அது என்ன பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண உங்களுக்கு க்ளவுடில் கனெக்ட் பண்ணலாம். மைக்ரோசாஃப்ட் சிடிஎன் நெட்ஒர்க், மைக்ரோசாஃப்ட் கண்டென்ட் டெலிவரி நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க. ஆனால் அது ஃபியூச்சர் அப்டேட் கிடையாது, ஃபியூச்சர் அப்டேட்னா நியூ ஃபியூச்சரில் வராது. ஏன்னா புது புது ஃபியூச்சர் போட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, தனியாக ஒரு ப்ராடக்டை ரிலீஸ் பண்ணாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் ஆஃபீஸ் 2016 வச்சுருந்தீங்க அப்படின்னா 2019 வரப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம், ஒன்று அப்கிரேட் பண்ணி இல்லாட்டி புதுசாக என்ன பண்ணலாம், நீங்கள் காசு கொடுத்து வாங்கலாம், ரெண்டுமே உங்களுக்கு காசு தான். உங்களுக்கு அப்கிரேடுக்கு காசு நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் 2019 புது ப்ராடக்ட் பண்ணாலும் பர்ச்சேஸ் பண்ணோம். ஆனால் ஆஃபீஸ் 365 அது கிடையவே கிடையாது. ஏன்னா என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு ஃபியூச்சர் நியூ ஃபியூச்சர்ஸ் செக்யூரிட்டி எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு என்ன பண்ண உங்களுக்கு அதிலே உங்களுக்கு ஆன்லைனில் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிடுது. சார் நீங்கள் யூஸ் பண்ணுறது எப்பவுமே பார்த்தீங்கன்னா கரண்ட் வெர்ஷன் லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க க்ளவுடில். அப்கிரேட் பாருங்கள், அப்கிரேட் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆஃபீஸ் 2016 2019 அப்கிரேட் பண்ணலாம். ஆனால் அது தனியாக லைசன்ஸ் காஸ்ட் வாங்கணும், அப்கிரேட் லைசன்ஸ் காஸ்ட் வாங்கணும். 4365 என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸ் 365 உங்களுக்கு இது கிடையவே கிடையாது, இந்த பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. டிவைஸ் பாருங்க, ஆஃபீஸ் 365 பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மொத்தம் 5 டிவைஸில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ண, ஆன் ப்ரம் யூஸ் பண்ணுறேன், ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறேன், 2019 2016 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைசன்ஸ் 19 ஒரு டிவைஸாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியும், அங்கே மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இது விண்டோஸ் யூஸ் பண்ணலாம் இல்லாட்டி மேக் டிவைஸ் யூஸ் பண்ணலாம். காஸ்ட் பாருங்கள், ஆஃபீஸ் 365 வந்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் ஒவ்வொரு மாதம் நீங்கள் பே பண்ணலாம், இல்லாட்டி இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன் அவைலபிளாக இருக்கு. நீங்கள் எப்போ வேண்டாம் சொன்னீங்க அப்போ நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்களே என்ன பண்ணலாம், நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஆஃபீஸ் 2019 2016 வாங்கிட்டீங்க அப்படின்னா அது ஒன் டைம் பர்ச்சேஸ் தான், அது நீங்கள் கேன்சல் பண்ண முடியாது, நீங்கள் அப்டேட்டும் பண்ண முடியாது. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் சப்போர்ட்டு, ஆஃபீஸ் 365 பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு லைசன்ஸ் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு அதில் இருக்க ஆஃபீஸ் 365 நீங்கள் என்ன பண்ணலாம், மேக்லேயும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், விண்டோஸ்லையும் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம், ஆண்ட்ராய்டிலும் யூஸ் பண்ணிக்கலாம், 5 டிவைஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஓஎஸ்ஸு இதை சப்போர்ட் பண்ணும் ஆஃபீஸ் 365 க்ளவுட் ப்ராடக்ட்டு. ஆனால் ஆன் ப்ரம்ல இருக்க விண்டோஸ் ஆஃபீஸ் 2019 2016 நீங்கள் வாங்குறப்ப கேட்கும் உங்களுக்கு விண்டோஸை மேக் அப்படின்ட்டு எதுக்கு வாங்குறீங்க, அது மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிளவுட் ஸ்டோரேஜ் ஆஃபீஸ் 365ல உங்களுக்கு கிளவுட் ஸ்டோரேஜ் 1 TB ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க. ஆனால் 2016 ஆஃபீஸ் 2019 நீங்கள் வாங்கியிருந்தீங்க உங்களுக்கு பேர் 5 GB தான் அது ஃப்ரீயாக கொடுப்பாங்க உங்களுக்கு. டெக்னிக்கல் சப்போர்ட் பாருங்க ஆஃபீஸ் 365ல உங்களுக்கு தெரியுது டெக்னிக்கல் சப்போர்ட் 24 hours ஆகணும். எல்லா பிரச்சனையும் நீங்கள் டெக் ரைஸ் பண்ணால் உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. ஆனால் ஆன் ஃபார்மில் யூஸ் பண்ணுறான் உங்கள் ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறான் ஆஃபீஸ் 2016 2019 லிமிட்டட் சப்போர்ட் தான். எப்போ வாங்குறீங்கன்னா அது வந்து ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் சப்போர்ட் கொடுப்பாங்க அதுக்கப்புறம் கிடையாது. கொலாபரேஷன் டூல் பாருங்க ஆஃபீஸ் 365ல நீங்கள் என்ன பண்ணணும் கொலாபரேஷன் டூல் ஷேர் பண்ணி டீம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம் கம்பைன் பண்ணி எல்லாமே இன்டெக்ரேட்டட். ஆனால் ஆன் ப்ரோம்ல இருக்கிற ஆஃபீஸ் 2016 ஆஃபீஸ் 2019 அப்படி கிடையாது. அங்கே கொலாபரேஷன் டூல் என்ன பண்ணுவோம் ஆன் ப்ரோம்ல நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம் இல்லாட்டி இல்லை. ரெடியூஸ்டு ஃபங்க்ஷனாலிட்டி மோடு ஆஃபீஸ் 365 பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கினா மாதம் மாதம் உங்களுக்கு என்ன பண்ணுவோம் உங்களுக்கு பில் ஆகும் சரிங்களா. உங்களுக்கு ஒர்க் ஆகும் ஆஃபீஸ் 365 ஒர்க் ஆகும் வேறு எக்கல் பவர் பண்ண எல்லாம் ஒர்க் ஆகும். உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எக்ஸ்பைரி ஆச்சு நீங்கள் ஒரு மாதம் பில்லு கட்ட அப்படின்னு எக்ஸ்பைரி ஆகிடும். அப்படி ஆச்சு இல்லை நீங்கள் என்ன பண்ணலாம் உங்களுக்கு உங்களோட லைசன்ஸ் யாரும் ரிமூவ் பண்ணிட்டாங்க சரிங்களா இல்லாட்டி உங்களோட கம்ப்யூட்டர் இன்டர்நெட்டில் கனெக்ட் ஆகலை 30 நாளைக்கு மேலே கனெக்ட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க ரெடியூஸ்ட் ஃபங்க்ஷனாலிட்டி மோடுன்னு இருக்குது அதுக்குள்ளே போயிடும் உங்களுக்கு. அதை போட உங்களுக்கு என்ன பண்ணும் உங்களுக்கு நீங்கள் அதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஓப்பன் பண்ண முடியும் வியூ பண்ண முடியும் ப்ரிண்ட் பண்ண முடியும் அதுக்கப்புறம் நீங்கள் எடிட்டிங் எல்லாம் எதுவும் பண்ண முடியாது அது எல்லாமே டிசேபிள் ஆகிடும் உங்களுக்கு. புது டாக்குமெண்ட்டை க்ரியேட் பண்ண முடியும் இதுதான் ரெடியூஸ்ட் ஃபங்க்ஷனாலிட்டி மோடுன்னு சொல்லுது. அப்போ நீங்கள் என்ன பண்ண உங்களோட கம்ப்யூட்டரை மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்கள் இன்டர்நெட்டில் கனெக்ட் பண்ணணும். சப்ஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ண பே பண்ணி ஆகணும் மாதம் மாதம் நீங்கள் பே பண்ணணும்னா இல்லாட்டி இயராக நீங்கள் பே பண்ணி ஆகணும். இது வந்து ஆஃபீஸ் 365 ஆனால் ஆன் ப்ரோமில் உங்கள் ஆஃபீஸில் யூஸ் பண்ணுற ஆஃபீஸ் 2016 2019 நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல இந்த பிரச்சனையே கிடையாது. இந்த ரெடியூஸ் ஃபங்க்ஷன் மோட் என்பது கிடையவே கிடையாது. நீங்கள் இன்டர்நெட்டை கனெக்ட் ஆகிருந்தாரு ஏன்னா அது உங்களோட ப்ராடக்ட் நீங்கள் காசு பற்றி வாங்கினா அது உங்களுக்கு சொந்தமானது நீங்கள் என்ன பண்ண லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பிரச்சனையே உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இமெயில் ஹோஸ்டிங் கேலண்டரிங் ஆஃபீஸ் 365 உங்களுக்கு என்ன பண்ண உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் அனைவில் அவைலபிள் இருக்குது அதுமாதிரி ஷேர் பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறேன் உங்களுடைய கம்பெனியில் ஆன் ப்ரோமில் யூஸ் பண்ணுறேன் ஆஃபீஸ் 2019 இது கிடையாது. ஒன்றும் நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன் எக்ஸ்சேஞ்ச் சர்வர் இன்ஃப்ரா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன் படிஞ்சிங்க அப்படின்னா அவைலபிள் இருக்கு இல்லாட்டி கிடையாது. டெப்ளாயிங் ஆஃபீஸ் ஆஃபீஸ் 365 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளிக் டு ரன் மாடலில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க ஆஃபீஸ் portal.office.com டவுன் லாகின் பண்ணிங்க இதுதான் ஆஃபீஸ் 365 portal.office.com இது லாகின் பண்ணிங்க அப்படின்னா ரைட் சைடில் டாப்பில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆஃபீஸ் இருக்காது. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சின்ன ஃபைல் என்ன பண்ண உங்களுக்கு செட்டப் ஃபைலும் டவுன்லோட் ஆகும். அது நீங்கள் டப்ளிகேட் பண்ணிங்க அப்படின்னா ரன் பண்ணிங்க அப்படின்னா அது என்ன பண்ணுவோம் சின்ன ஃபைலு எல்லா ஆப்ஸ் என்ன பண்ண உங்களுக்கு க்ளவுட் தான் டவுன்லோட் பண்ணி உங்கள் டெஸ்க்டாப்பில் லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம் இட்ஸ் கால் கிளிக் டு ரன் மாடல்னு சொல்லிட்டு. அது இல்லாத நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு ஓடிடியே இருக்குது ஆஃபீஸ் டெப்ளமெண்ட் டூல் இருக்குது அது யூஸ் பண்ணலாம் இல்லாட்டி இந்த பண்ணலாம் SSCM இருக்குது சிஸ்டம் சென்டர் கான்ஃபிகரேஷன் மேனேஜர் இருக்குது இது வழியும் நீங்கள் என்ன பண்ணலாம் ஆஃபீஸ் 365 டெப்ளாய் பண்ணிக்கலாம். ஓடிடி பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் டெப்ளமெண்ட் டூல் பார்த்தீங்கன்னா இட் இஸ் என்டர்பிரைஸில் ஆன் ப்ரோமில் நீங்கள் என்ன பண்ணலாம் ஆஃபீஸ் 365 இன்ஸ்டால் பண்ண அப்படின்னா ஓடிடி யூஸ் பண்ணிக்கலாம். சிஸ்டம் சென்டர் கான்ஃபிகரேஷன் SSCM பார்த்தீங்க அப்படின்னா ஆன் ப்ரோமேஸ் யூஸ் பண்ணுற டூல் இது எதுக்கு அப்படின்னா ஆஃபீஸ் 2019 2016 இன்ஸ்டால் பண்ணுறது யூஸ் பண்ணுற டூல் அது. கிளிக் டு ரன் பிசஸ் சாஃப்ட்வேர் டெலிவரி சிஸ்டம் இது என்ன பண்ணும் இது யூசஸ் விர்ச்சுவலைசேஷன் அண்ட் ஸ்ட்ரீமிங் டெக்னாலஜி டெவலப்டு ஃபார் ஆப்பி இது என்ன பண்ணும் டியூரிங் இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் இது என்ன பண்ணும் அப்படின்னா விர்ச்சுவலைசேஷன் அப்ளிகேஷன் ஸ்பேஸ் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கணும். நீங்கள் ஆஃபீஸ் 365 ப்ரோ ப்ளஸ் நீங்கள் என்ன பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா சின்ன ஃபைல் தான் வந்து நம்ம க்ளவுட்லேருந்து நெட்லேருந்து உங்களுக்கு என்ன பண்ண டவுன்லோட் ஆகும் அந்த சின்ன ஃபைலை ரன் பண்ணிங்க அப்படின்னா இது என்ன பண்ண உங்களுக்கு ஒரு விர்ச்சுவலைசேஷன் அப்ளிகேஷன் ஸ்பேஸை க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் தான் நீங்கள் என்ன பண்ண எல்லா ஆப்ஸும் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிக்கும். இது என்ன பண்ணுவோம் மைக்ரோசாஃப்ட் சிடிஐ நெட்வொர்க்கோட கனெக்ட் பண்ணி அங்கே இருக்கிற இல்லைங்களா ஆப்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணி உங்களோட கம்ப்யூட்டர் இன்ஸ்டால் பண்ணும். இப்படி இன்ஸ்டால் பண்ணுறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம் மல்டிபிள் வெர்ஷன் ஆஃப் ஆஃபீஸ் ஆப்ஸை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணலாம்
ஆஃபீஸ் 365 ப்ரோ ப்ளஸ் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் 2019 இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அஸ் லாங் அஸ் இட் சப்போர்ட் கிளிக் டு ரன். இந்த கிளிக் டு ரன் மாடல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மல்டிபிள் வெர்ஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் 2016 ஆஃபீஸ் 2019 உங்களுக்கு டெப்ளாய்மெண்ட் எப்படி போனீங்கன்னா எம்எஸ்ஐ வேலையாகவும் பண்ணலாம், கிளிக் டு ரன்னு அவைலபிளாக இருக்குங்க. இப்போ ரீசெண்டாக எம்எஸ்ஐனா உங்களுக்கு 600 MB 1 GB ஃபைல் ஆஃபீஸ் 2019 2016 அதை நீங்கள் என்ன பண்ண உங்களுக்கு அந்த செட்டப்பை ரன் பண்ணிங்க, அது என்ன பண்ண உங்களுக்கு எல்லாமே இன்ஸ்டால் பண்ணும், பல்காக இருக்காது உங்களுக்கு. கிளிக் டு ரன்னு சின்ன செட்டப் ஃபைல் 2 MB ஃபைல், அது என்ன பண்ண உங்களுக்கு ரன் பண்ணிங்கன்னா அது ஒரு என்ன பண்ணா 1 GB 2 GB என்ன பண்ணா டவுன்லோட் பண்ணி எல்லா ஆப்ஸும் இன்ஸ்டால் பண்ணி விட்டு கம்ப்யூட்டர் என்ன பண்ண உங்களுக்கு நீங்கள் ஆஃபீஸ் 365 ப்ரோ ப்ளஸ் நீங்கள் உங்களோட டெஸ்க்டாப் லேப்டாப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது என்ன பண்ண உங்களுக்கு உங்களோட கம்ப்யூட்டர் ரெகுலராக என்ன பண்ண உங்களுக்கு மைக்ரோசாஃப்ட் சிடி நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணி புது அப்டேட் வந்திருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் எதுவும் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் எதுவுமே பண்ண தேவை.